வெல்கம் பேக் டு சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வடபழனி வழங்கும் ஹலோ டாக்டர். டாக்டர், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ் கிரீம்ஸ் இல்லைனா ஐஸ் வாட்டர்லாம் குடிக்கும் பொழுது த்ரோட் வந்து உடனே இன்ஃபெக்ஷன் ஆகுது இல்லையா? அதுக்கு என்ன ரீசன்? அதாவது அந்த கோல்டுக்கும் த்ரோட்டுக்குமான சம்மந்தம் என்ன? எதனால் அப்படி ஆகுது? நம்ம டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் வெறும் கோல்டாக எதுவும் எடுக்கிறதுனால இன்ஃபெக்ஷன் எதுவும் வராது. ஓகே. ஷார்ட் டேர்மாக அந்த டைமில் வந்து கொஞ்சம் அந்த பிளட் சப்ளை கொஞ்சம் குறையலாம், அதனால இன்ஃபெக்ஷன் வராது. ஆனால் என்ன பிரச்சனைனா நம்ம குடிக்கிற பொருளை வந்து ஹைஜீனிக்காக இருக்கணும். அதில் வந்து ஆல்ரெடி பாக்டீரியா எதுவும் இருந்ததுன்னா இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி. ஸோ பாட்டில் ட்ரிங்க்ஸில் அவ்வளோ ஈஸியாக அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வராது. ஆனால் பாட்டில் ட்ரிங்க்ஸ் அதர்வைஸ் ஹெல்த்துக்கு நல்லதில்லை. ஸோ கோல்டு ட்ரிங்க்ஸ் ஆஸ் சச் ப்ராப்ளம் இல்லை, ப்ரொவைடட் வாட் யூ ஆர் ட்ரிங்கிங் இஸ் ஹைஜீனிக். கண்டிப்பாக டாக்டர். இப்போ நேர் இருக்காங்க, பார்த்துடலாம். வணக்கம். ஹலோ டாக்டர். ஹலோ வணக்கம்மா, உங்களுடைய பேர் எங்கேருந்து பேசுகிறீங்க? கதிஜா என் பேரு. எங்கேருந்துமா பேசுகிறீங்க? பெரம்பூர்லேருந்து பேசுகிறோம். டாக்டர் கிட்ட பேசுங்க. ஹலோ வணக்கம்மா, சொல்லுங்கள். எனக்கு மூக்குத்தண்டு வளர்ந்துருக்கு சொன்னாங்க. சரிங்க. அப்புறம் வந்து நைட்டு தூங்கையில் கொரட்டை வருது, தொண்டை பின்னாடி வந்து வீங்கி இருக்குங்கிறாங்க. சரிங்க. ஆப்ரேஷன் பண்ணுங்கிறாங்க. ஆனால் அடிக்கடி நைட்டான மூச்சு முட்டுற மாதிரி இருக்குது. சரிங்க. அதனால எதுவும் பாதிப்பு இருக்கும். எனக்கு குழந்தைங்க வேற இருக்கு, பயங்காட்டுறாங்க, பண்ணாதேங்கிறாங்க. ஓகே. இல்லை நான் உடம்பு களி வேற பிடிக்கும். ஓகே ஓகே. ஆமாங்க சார். இந்த கொரட்டை பற்றி பேசும்போது ஏற்கனவே சொன்னேன், இந்த மாதிரி கொரட்டை விடுறதுன்றது ரொம்ப வெறும் சவுண்டு மட்டும் வர்றதுன்றது ரொம்ப மைல்டாக இருந்தால், கொஞ்சம் அதிகமாக இருந்தால் இது மாதிரி தூங்கும்பொழுது கொஞ்சம் மூச்சு விடுறதே அப்படியே தடைப்படலாம். ஸோ அதுக்கு வந்து அந்த ஸ்லீப் ஸ்டடின்னு ஒன்று இருக்குது, அது பண்ணி இது எவ்வளோ சிவியராக இருக்குன்றது பார்க்கணும். அது பார்த்துட்டு இந்த மாதிரி ஆனால் மூச்சு தடைப்படுற அளவுக்கு இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா உடனே எதுவும் தொந்தரவு வராது. ஆனால் 10 வருஷம் 20 வருஷம் அதே மாதிரி தொடர்ந்து இருந்தால் பிபி ரத்த அழுத்தம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈவன் ஹார்ட் ப்ராப்ளம், இருதயத்தில் ப்ராப்ளம் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை கண்டிப்பாக ட்ரீட் பண்ணணும். ஆனால் எல்லாத்துக்கும் அறுவை சிகிச்சை தான் ட்ரீட்மெண்ட்றது கிடையாது. மெயின் காரணம் வந்து அதிக எடையாக இருக்கலாம். அதனால் எடை அதிகமாக இருந்தால் அதை வந்து ஃபஸ்ட்டு குறைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி மூக்கில் அடைப்பு இருந்தால் அதை வந்து ரிமூவ் பண்ணணும். மூக்கில் தண்டுவடம் வளைஞ்சிருந்தால் அதை சரி பண்ண வேண்டியிருக்கும். இல்லை தொண்டையில் ஏதாவது சதை மாதிரி இருந்தால் அதை ரிமூவ் பண்ண வேண்டியிருக்கும். பட் யூஸ்வலாக இது எல்லாம் இருந்தால் கூட வெயிட் அதிகமாக இருக்கிறத ரொம்ப காமனாக நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் வெயிட் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணாலும் வெயிட் ரெடியூஸ் பண்ணுன்றதுனால அதை முதல் ட்ரை பண்ணி அதிலே சரியாகுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். கால் பண்ணதுக்கு நன்றி. நெக்ஸ்ட் காலர். வணக்கம். ஹலோ டாக்டர். ஹலோ வணக்கம். நான் ஆச்சிங்க கோயம்புத்தூர்லேருந்து கால் பண்ணியிருக்கேன். டாக்டர் கிட்ட பேசுங்கம்மா. வணக்கம்மா, சொல்லுங்கள். ஹலோ ஹலோ வணக்கம், சொல்லுங்கள். சார், எனக்கு ஏஜ் வந்து 22 ஏஜ் ஆச்சு. சரிங்க. ஆனால் வந்து ஒரு தும்பல் வந்தாலும் ஆனால் அடுத்த தும்பல் வந்துட்டே இருக்கு, ரிட்டன் வந்துட்டே இருக்கு. ஆனால் அப்புறம் மட்டும் தான் மூக்குழுகுது, மற்றபடி நார்மலாக இருக்கும்போது மூக்குழுகலோ எதுவுமே இல்லை. சரிங்க. அந்த தும்பல் மட்டும் வந்துச்சுன்னா கண்டினியூஸாக அந்த சளி வந்துட்டே இருக்கு. எதுனால அந்த மாதிரி? எவ்வளோ நாளாக இந்த தொந்தரவு இருக்குது? அதுக்கு ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுத்திருக்கீங்களா? இல்லை சார், ட்ரீட்மெண்ட்டு எடுக்கிறது இல்லை. 1 வீக்காகவே 1 இயராகவே அப்படி இருக்கு. ஓகே ஓகே. இது டிப்பிக்கலாக அலர்ஜியோட சிம்டம்ஸ்மா. இது வந்து டஸ்ட் படுறதுனாலையோ இல்லை வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக் எக்ஸ்போஷர்னாலே இது மாதிரி அலர்ஜி வரலாம். 1 இயர் தான் இருக்குன்னா யூஸ்வலாக ஒரு ஃபியூ வீக்ஸ் மெடிசன் எடுத்தால் இது வந்து சரியாயிடும். இது வந்து நீங்கள் ENT டாக்டர்கிட்ட காமிச்சிங்கன்னா எதனாலன்றதை பார்த்துட்டு அதுக்கு வந்து ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க. மாத்திரைகள் இல்லாட்டி சம்டைம்ஸ் மூக்கில் அந்த ஸ்ப்ரேயும் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு வேளை எக்ஸ்ரே எடுத்து சைனஸில் எதுவும் இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு டெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். பட் ஷார்ட் 1 இயர்ன்றது அலர்ஜியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லாங் டியூரேஷன் கிடையாது. அதனால் யூஸ்வலாக மெடிசன்ஸில் அது நல்லா கண்ட்ரோல் ஆகிடும். நீங்கள் அதை சரி பண்ணாமல் விட்டிங்கன்னா அதனால் திருப்பி தொந்தரவு வரும். அதனால் சைனஸில் இன்ஃபெக்ஷன் வரலாம். அது வந்து ஒரு தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும். அதனால் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது நல்லது. கால் பண்ணதுக்கு நன்றி. நெக்ஸ்ட் காலர். வணக்கம். ஹலோ டாக்டர். வணக்கம் சார். வணக்கம்மா, உங்களுடைய பேர் எங்கிருந்துமா பேசுறீங்க? அந்தியிலிருந்து பேசுறேங்க, சக்கினாப்பான்னு பேசுறேங்கம்மா. டாக்டர் கிட்ட பேசுங்கம்மா. சரிங்க சார். சார் வணக்கங்க சார். வணக்கம்மா, சொல்லுங்கள். சார், எனக்கு மூக்குல சதை வளர்ந்துருந்துங்க சார். சரி. ரொம்ப வருஷமா இருந்ததுங்க. இந்த 3 வருஷத்துக்கு மேல போய் கோயம்புத்தூர்ல ஆப்ரேஷன் செஞ்சாங்க சார். சரிங்க. ஆப்ரேஷன் செஞ்சு 5 மாசம் தாங்க சார் நல்லா இருந்தது. மொத்தம் 6வது மாசத்துல இருந்து ஓகே. மறுக்கவும் ஃபுல்லா மூக்கு அடைச்சிக்கிட்டு மூக்குல சளி வந்துட்டு மூச்சு விட முடியாதுங்க சார் மூக்குல. சரிங்க. நானும் 3 வருஷம் இப்போ ஆப்ரேஷன் செஞ்சு 3 வருஷம் ஆச்சு. பொறுத்து பார்த்தேங்க சார். என்னால முடியல, மூச்சே விட முடியலன்ட்டு மறுக்க ஈரோட்டில் போய் வேற டாக்டர்கிட்ட காமிச்சோங்க சார், ENT டாக்டர்கிட்ட. சரிங்க. அவர் வந்து மொத்தம் மூக்குல சதை வளர்ந்துருக்குமா, உங்களுக்கு அலர்ஜி ஜாஸ்தியா இருக்குது, அதனால மூக்குல மொத்தம் சதை வளர்ந்துருக்குது, ஓகே, ஆப்ரேஷன் செய்யற நிலைமையில இருக்குது அப்படிங்கிறாரு சார். சரிங்க. என்னால ஒன்றும் முடியலைங்க சார்.
ஏற்கனவே ஆபரேஷன் செஞ்சு 50,000 ரூபாய் ஆயிருச்சுங்க சார். ஒரு வருஷத்தோட 50,000 ரூபாய் என்னால செலவு செஞ்சு ஆபரேஷன் செய்ய முடியலைங்க சார். ஓகே ஓகே. எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போச்சுங்க சார். என்னால செலவும் செய்ய முடியாது. இல்லைம்மா, இது நான் ஏற்கனவே வேறு பதில் சொன்னேன். இது அலர்ஜினால் வர அந்த சதை வந்து ரிப்பீட்டடாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஆப்ரேஷன் பண்ணி அந்த சதையை நம்ம ரிமூவ் பண்ணாலும் அதுக்கப்புறம் ரெகுலராக அலர்ஜிக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா, அப்போ தான் வராமல் அது வந்து ப்ரிவெண்ட் பண்ண முடியும். நீங்கள் ஆப்ரேஷன் வந்து பண்ண பிறகு அந்த டாக்டர்கிட்ட நீங்கள் ரெகுலராக மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 3 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ டாக்டர் சொல்ல மாதிரி நீங்கள் ரெகுலராக போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஏன்னா அலர்ஜியை வந்து நம்ம ஆப்ரேஷனால் சரி பண்ண முடியாது. அலர்ஜினால் வர இந்த பாலிப்ஸ்ன்னு சொல்லுவோம், இது வந்து ரிப்பீட்டடாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் தான் பண்ணணும். ஃபுல்லாக அடைப்பு ஏற்படுற அளவுக்கு இருந்துச்சுன்னா ஆப்ரேஷன் தான் பண்ணணும். நீங்கள் சொன்னீங்க செலவு பண்ண முடியலன்னா, இது வந்து தனியார் மருத்துவர்களையும் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் நல்லா பண்ணுறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் இப்போ எல்லா இடத்துலையும் வந்து நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதனால் அங்கேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை தனியார் மருத்துவர்களும் டிபெண்டிங் ஆன் த ஹாஸ்பிட்டல் அது மாதிரி டிஃப்ரெண்ட் காஸ்ட்டில் அதை நீங்கள் பண்ணலாம். இல்லாட்டி இன்சூரன்ஸ்க்கு பண்ணிக்கலாம். பட் ஆப்ரேஷன் பண்ணாலும் இதுக்கப்புறமும் திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதுக்கு ரெகுலராக ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் திரும்பி வராமல் இருக்கும். சில சமயம் அலர்ஜிக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ரொம்ப ரேராக திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது ரொம்ப ரொம்ப ரேர் பாசிபிலிட்டி தான். நீங்கள் ட்ரீட்மெண்ட் கரெக்டாக ஃபாலோ போனீங்கன்னா இது திருப்பி இந்த வாட்டி ஒரு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணாமல் நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். கால் பண்ணதுக்கு நன்றி. நெக்ஸ்ட் காலர். வணக்கம். ஹலோ டாக்டர். ஹலோ வணக்கம் மேடம். வணக்கம்மா, உங்களுடைய பேர் எங்கேருந்து பேசுகிறீங்க? நான் கும்பகோணத்துலேருந்து பேசுகிறேன். டாக்டர் கிட்ட பேசுங்கம்மா. என் குழந்தைக்கு இப்போ 13 வயசாகுது சார். சரிங்க. நாக்குக்கு மேலே ஒரு கட்டி மாதிரி இருக்கு. சரி. அது நாங்கள் 6 வயசுலேருந்து தான் தெரிஞ்சுது எங்களுக்கு. சரி. அது இப்போ வந்து முழுங்க முடியல, சளி பிடிச்சிருந்தா சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு பேசவே முடியாது, ஆனால் அழுகுறா. சரிங்க. அது மாத்திரை எல்லாம் போட்டால் அப்போ சரியாயிடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் ஏஜ் ஆனால் சரியாயிடுன்னு சொல்கிறாங்க சார். அது என்ன எப்படி என்னன்னு தெரியும். இல்லை, நாக்கில் முன்பக்கமாக இருக்கா பின்பக்கமாக இருக்கா, நடுவில் இருக்கா பக்கவாட்டில் இருக்கா? தொண்டை கிட்ட சார், முழுங்குற இடத்துக்கிட்ட. முழுங்க இடத்துல நடுவில் இருக்கா இல்லை சைடில் பக்கவாட்டில் இருக்காமா? நடுவில் இருக்கு சார். ஓகே. நடுவில் இருக்கிறது வந்து இந்த நாக்கில் பின்பக்க நாக்கில் வந்து இந்த மாதிரி கிளான்ஸ் கொஞ்சம் சின்ன சின்ன கிளான்ஸ் நிறைய இருக்குமா. அது வந்து இன்ஃபெக்ஷனால் கொஞ்சம் பெருசாகலாம். அது எல்லாமே இந்த நெறிக்கட்டி மாதிரி வர்ற அந்த லிம்ஃப் கிளான்ஸ் தான். அது யூஸ்வலாக ஆப்ரேஷன் எல்லாம் தேவைப்படாது. கொஞ்சம் மெடிசன் எடுத்தால் அது சரியாயிடும். ரிப்பீட்டடாக இன்ஃபெக்ஷன் வரும்பொழுது அது கொஞ்சம் பெருசாகலாம். பட் அது நாளடைவில் சரியாயிடும். அது எவ்ரி டைம் அது பெருசாகிறப்ப மட்டும் அதுக்கு மெடிசன் எடுத்தால் போதும். வலி இருந்தால் மட்டும்தான் அது முழுங்கிறது கஷ்டமாக இருக்கும். மற்றபடி அது சைஸ் பெருசாக இருக்கிறதுக்காக ரொம்ப வரி பண்ண வேண்டாம். ரொம்ப தொந்தரவு பண்ணுச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணலாம். ஆனால் அதுக்கு மோஸ்ட்டாக தேவை இருக்காதுமா. ஆப்ரேஷன் இல்லாமல் மெடிசன்லேயே அது சரியாயிடும். கால் பண்ணதுக்கு நன்றி. நெக்ஸ்ட் காலர். வணக்கம். ஹலோ டாக்டர். ஹலோ வணக்கம் மேம். வணக்கம்மா, உங்களுடைய பேர் எங்கேருந்துமா பேசுகிறீங்க? என் பேர் ஜெயந்தி மேம், தருமபுரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறோங்க. ஜெயந்தி, டாக்டர் கிட்ட பேசுங்க. வணக்கம்மா, சொல்லுங்க. வணக்கம் சார். வணக்கம், சொல்லுங்க. தொண்டையில் சதை வளர்ந்துருக்குதுங்க சார். சரிங்க. அதை எப்பயாவது ஒரு டைம் இன்ஃபெக்ஷன் ஆகுது, டாக்டர் கிட்ட போனால் டேப்லெட் எழுதி கொடுத்தாங்க சார். ஓகே. அது ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க சார். சரிங்க. கொஞ்ச நாள் விட்டு பண்ணிக்கிறோம்னு நாங்கள் சொல்லிட்டோங்க சார். இப்போ மூக்கில் ஸ்மெல் தெரிய மாட்டேங்குதுங்க சார். சரி. அதான் என்ன கேட்டுருக்கலாம். தொண்டையில் சதை இருக்கிறதுனால மூக்கில் அது மாதிரி ஸ்மெல் தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லைம்மா. மூக்கில் ஸ்மெல் தெரியலனா மூக்கில் எதுவும் சதை வளர்ந்துருக்கான்னு பார்க்கணும். இல்லை அடிக்கடி சளி வருதான்னு பார்க்கணும். அதுக்கு மூக்குக்கு எண்டோஸ்கோப்பின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அந்த உள்ள கேமரா வச்சு எதனால் அது மாதிரி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுவாங்க. அது இல்லாட்டி ஒருவேளை ஸ்கேன் பண்ண வேண்டியிருக்கும். பண்ணி எதனால் இந்த வாசனை வரலன்றதை பார்க்க வேண்டியிருக்கும். வெறும் அலர்ஜினால் வீக்கனால் கூட இது மாதிரி இருக்கலாம். அது வந்து மெடிசன்லாம் சரியாயிடும். தொண்டை சதையை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களில் வந்து ரொம்ப அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வந்தால் தான் ஆப்ரேஷன் அட்வைஸ் பண்ணுவோம். ஆனால் பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி 2 வாட்டி வந்தால் கூட அது ரொம்ப தொந்தரவு கொடுக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆப்ரேஷன் தேவைப்படும். கால் பண்ணதுக்கு நன்றி. நெக்ஸ்ட் காலர். வணக்கம். ஹலோ டாக்டர். ஹலோ வணக்கம்மா, உங்களுடைய பேர் எங்கேருந்து பேசுகிறீங்க? அரும்பாக்கத்துலேருந்து கவிதா பேசுகிறேன் மேடம். கவிதா, டாக்டர் கிட்ட பேசுங்க. ஹலோ டாக்டர். வணக்கம்மா, சொல்லுங்க. நான் இப்போ லாஸ்ட் வீக் டாக்டர்கிட்ட போய் வேக்ஸ் க்ளீன் பண்ணாங்க, ஃப்ளஷ் அவுட் பண்ணி எடுத்தாங்க வாட்டர் வச்சு. சரிங்க. அதுக்கு முன்னாடி அவங்க ரொம்ப வேக்ஸ் சாலிடா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ட்ராப்ஸ் கொடுத்தாங்க. ஒரு 5 days போட்டுட்டு அப்புறம் க்ளீன் பண்ணாங்க. சரிங்க. இப்போ மைல்டா ரொம்ப மைன்யூட்டா ஒரு பஸ்ஸிங் சவுண்ட் இருந்துட்டே இருக்கு டாக்டர். ஒரு நாளைக்கு இருக்கு, ஒரு நாளைக்கு இருக்க மாட்டேங்குது டாக்டர். ஓகே. அது வந்து க்ளீன் பண்ணுறதுனால வரதுக்கு வாய்ப்பு இல்லைம்மா. ப்ராபப்ளி சளினால இருக்கலாம். வேக்ஸ் ஃபுல்லாக க்ளீன் ஆகலைன்னா அது மாதிரி இருக்கலாம். பட் வேக்ஸ் இப்போ தான் க்ளீன் பண்ணியிருக்கீங்கன்னா வெறும் அதனால் இருக்க வாய்ப்பு இல்லை. மோஸ்ட்டாக சளினால தான் இருக்கும். அதுக்கு மெடிசன் எடுத்தால் அது சரியாயிடும். கால் பண்ணதுக்கு நன்றி. நெக்ஸ்ட் காலர். வணக்கம். ஹலோ டாக்டர். ஹலோ வணக்கம்மா, உங்களுடைய பேர் எங்கேருந்து பேசுகிறீங்க?
சிதம்பரத்துல இருந்து பேசுறேங்க மேடம். டாக்டர் கிட்ட பேசுங்கம்மா. சொல்லுங்க சார். எங்க வீட்டுக்காரங்களுக்கு அலர்ஜியா இருக்குங்க சார். சரிங்க. அது வந்து மூக்குல டிராப்ஸ் போடுறாங்க. போட்டா கூட ஒரு மாதிரி தொண்டையில இருந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஒரு மாதிரி எச்சில் வந்துகிட்டே இருக்குது. சரி. அது மாதிரி நைட்ல ஏதாவது சப்பாத்தி சாப்பிட்டா ஒண்ணும் பண்ண மாட்டேங்குது சார். 2 தோசை மாவு தோசை சாப்பிட்டாங்கன்னா ஒரே ஏப்பம், ஒரு 25-30 ஏப்பம் வருதுங்க சார். அது நாங்களே என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும் நீங்க சொன்னீங்கன்னா செய்யலாம் சார். ஒண்ணு ஏப்பம் நிக்கவே இல்லைங்க சார். ஓகே. 2 ப்ராப்ளம் சொல்லிக்குமா. மூக்கில் அலர்ஜி இருக்குன்னு சொன்னீங்க. அலர்ஜிக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாத்திரைகளும் ஸ்ப்ரேயும் எடுத்தால் சரியாகும். மூக்குக்கு இந்த மாதிரி ட்ராப்ஸ் போடுறது வந்து டெம்பரரியாக உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கொடுக்கும். ஆனால் அந்த ட்ராப்ஸ் வந்து ரொம்ப நாள் தொடர்ந்து யூஸ் பண்ணால் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா. அதனால் அந்த ட்ராப்ஸ் வந்து சாதாரணமாக இன்டிசென்ஸ் அவ்வளோ காமனாக கொடுக்கறதில்ல. அது வந்து டெம்பரரி, ஒரு எமர்ஜென்சி யூஸ்க்கு 1 நாள் 2 நாள் யூஸ் பண்ணலாம். தொடர்ந்து யூஸ் பண்ணால் அது எப்போ நிறுத்தினாலும் அது திருப்பி ஜாஸ்தி அடைக்கும். அதனால் அது ஒரு மாதிரி ஹேபிட் ஃபார்மிங் மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. அதனால் அந்த நோஸ் ட்ராப்ஸ் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் டாக்டரை பார்த்து அலர்ஜிக்கு ட்ரீட்மெண்ட் எடுங்க. இந்த மாதிரி ஏப்பம் வருதுன்னு சொன்னீங்க. அது வந்து மோஸ்ட்டாக அந்த அசிடிட்டி, வயிற்றில் வந்து ஆசிட் ஜாஸ்தி சுரக்கிறதுனால அது மாதிரி இருக்கலாம். டைமுக்கு கரெக்டாக சாப்பிடல, இல்லாட்டி ரொம்ப காரமாக சாப்பிட்றதுனால அது மாதிரி ஏற்படலாம். அதுக்கு டென்ஷன் இருந்தாலும் அந்த மாதிரி ஏற்படலாம். அதுக்கு வந்து நீங்கள் வயிற்றுக்கு பார்க்குற டாக்டரை வந்து நீங்கள் பார்க்கணும், கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் பார்க்கணும். அது பார்த்தீங்கன்னா அந்த சிவியாரிட்டியை பொறுத்த வரைக்கும் வெறும் மெடிசன் எடுக்கணுமா இல்லை வயிற்றுக்கு எண்டோஸ்கோப்பி பார்த்து டெஸ்ட் பண்ணணுமான்றதை அவங்க சொல்லுவாங்க. கால் பண்ணதுக்கு நன்றிம்மா. டாக்டர், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். அதாவது வந்து சில பேருக்கு அந்த ஸ்மெல் வந்து ஃபீல் பண்ண முடியல, டேஸ்ட் வந்து தெரியல அப்படின்றாங்க. அது என்ன ரீசன்னால அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் அவங்களுக்கு எல்லாம் வருது? ஸ்மெல்லை பொறுத்த வரைக்கும் மூக்கில் வந்து மேற்பகுதியில் அந்த ஸ்மெல்லோட அந்த நரம்புகள் இருக்குது. ஸோ நம்ம இன்ஹேல் பண்ணுற காற்று வந்து அந்த இடத்துக்கு கரெக்டாக போச்சுன்னா அது ஸ்மெல் வந்து கரெக்டாக தெரியும். ஸோ காமன் ரீசன் நம்ம சளி பிடிச்சா கூட அந்த டைமில் அந்த இடம் பிளாக் ஆகிட்டு அதனால சளி ஸ்மெல் தெரியாமல் இருக்கலாம். அது இல்லாமல் மூக்கில் ஏதாவது சதை வளர்ந்து அது மாதிரி அடைப்பு இருந்தால் அது மாதிரி இருக்கலாம். இல்லை மூக்கில் தண்டுவடம் ஒரு பக்கம் வளைஞ்சு அதனால் அந்த இடத்துல காற்று போலினாலும் அது மாதிரி இருக்கலாம். ஸோ அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. எதனால் ரீசன் இருக்குதுன்னு ஐடென்டிஃபை பண்ணி அதை ட்ரீட் பண்ணால் சரியாயிடும். சளி மாதிரி இருக்கிறது தானாகவே சரியாயிடும். அது அந்த சளி சரியான பிறகு அந்த ஸ்மெல் திருப்பி நார்மல் ஆகிடும். இந்த டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் வந்து ரொம்ப க்ளோஸ்லி ரிலேட்டட். யூஸ்வலாக டேஸ்ட்டு வந்து போகிறதுக்கு நரம்பில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் தான் டேஸ்ட்டு போகும். அது இல்லாமல் இந்த ஸ்மெல் சென்ஸ் போனாலே டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ஒரு 50-60% டேஸ்ட்டும் குறைஞ்சிரும். ஏன்னா டேஸ்ட்டுக்கு முக்கியமான ஒரு பங்கு வந்து ஸ்மெல்லுக்கும் இருக்குது. கண்டிப்பாக டாக்டர். இப்போ ஒரு நேர் இருக்காங்க, பார்த்துடலாம். வணக்கம். ஹலோ டாக்டர். ஹலோ. வணக்கம் சார். உங்களுடைய பேர் எங்கேருந்து பேசுகிறீங்க? திருவள்ளூர்லேருந்து பேசுகிறேங்க. டாக்டர் கிட்ட பேசுங்க சார். ஹலோ. ஹலோ, வணக்கம், சொல்லுங்கள். சார் வணக்கம் சார். சார் திருவள்ளூர்லேருந்து பேசுகிறேன். சரிங்க. என்னோட ஒய்ஃபுக்கு வந்து ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி வந்து ஸ்மெல்லே வந்து தெரியலங்க. சரி. மூக்கில். ஓகே. அதை டாக்டரில் போனோம். டாக்டர் பார்த்து அந்த கேமரா மூக்கெல்லாம் வச்சு பார்த்துட்டு பாலிப் மாதிரி இருக்கு. சரி. அது வந்து ஸ்ப்ரே கொடுத்தாங்க, ஒரு ஸ்ப்ரே. சரிங்க. அது ஸ்ப்ரே அடித்தாலும் அது வந்து சுருங்குற மாதிரி தெரியல. சரிங்க. அந்த ஸ்மெல்லு வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது. ஓகே. அப்புறம் அவன் என்ன சொன்னாங்க, திரும்ப போனதுக்கு இது ஆப்ரேஷன் மூலியமா தான் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. ஓகே. சரி, இப்போ அந்த ஆப்ரேஷன் மூலமா பண்ணாக்கா சரியாயிடுங்களா? இது ஏற்கனவே சொன்ன அதே பதில் தாங்க. இது அலர்ஜினால் வர்ற பாலிப். இதுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணால் இந்த ஸ்மெல் வந்து திருப்பி வந்துடும். ஆனால் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இந்த பாலிப் வந்து இந்த சதை வந்து திருப்பி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் அலர்ஜினால். அதனால் ஆப்ரேஷன் பண்ண பிறகும் அலர்ஜிக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஆனால் சம்டைம்ஸ் இந்த அலர்ஜினால் வர பாலிப் இல்லாமல் வேறு ஏதாவது கட்டியோ சதையோ கூட வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆப்ரேஷன் பண்ண பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சதையை வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சு அது வெறும் அலர்ஜினால் வர்ற பாலிப் தானா, வேறு டேஞ்சரஸான சதை எதுவும் இல்லையான்றதை ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிடுவாங்க. அது மாதிரி வெறும் அலர்ஜினால் பாலிப்னா நீங்கள் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் டாக்டரை கொஞ்சம் ரெகுலராக ஃபாலோ பண்ணி அதுக்கு மெடிசன் மட்டும் எடுக்க வேண்டியிருக்கும். கால் பண்ணதுக்கு நன்றி. டாக்டர், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம நோஸால் தான் ப்ரீத் பண்ணணும், ஆனால் அதால் இல்லாமல் வாயாலேயே நிறைய பேர் ப்ரீத் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கு ஏதாவது ரீசன்ஸ் இருக்கா? அவங்களுக்கு எதனா பிளாக் இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்காங்களா? அப்படி இருந்துச்சுன்னா நம்ம வாயால் சுவாசிக்கிறது அப்படின்றது ஒரு அட்வைஸபிளா? அதை பற்றின விஷயங்கள். வாயால் சுவாசிக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் வரும். இது எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு ரொம்ப காமனாக வரும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கொரட்டை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு காமனாக வரும். இது வாயால் சுவாசிக்கிறதுனால தொண்டை வறண்டு போகும். அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நோஸில் வந்து நம்ம இன்ஹேல் பண்ணுற ஏரை வந்து அந்த டெம்பரேச்சர் வந்து நம்ம பாடி டெம்பரேச்சருக்கு மாற்றி அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட்டையும் இன்க்ரீஸ் பண்ணி அதோட ஏர் கண்டிஷனிங் சொல்கிறோம். அதோட ஒர்க் வந்து அந்த ஒர்க்கை செய்கிறது வந்து நோஸ் தான். ஸோ நோஸ் வழியாக இல்லாமல் நம்ம வாய் வழியாக ப்ரீத் பண்ணும்போது அந்த ஒர்க் வந்து இருக்காது. ஸோ இன்ஹேல் பண்ணுற ஏர் வந்து கொஞ்சம்
டெம்பரேச்சர் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் ட்ரை ஏராக இருக்கும். அதனால தொண்டை வந்து ஈஸியாக ட்ரை ஆகிடும். இதனால் காமனாக தொண்டையில் எரிச்சல் ஏற்படலாம். இன்னொன்று லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட், ஈவன் லங்ஸில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நோஸ் வழியாக மூச்சு விடாமல் வாய் வழியாக தான் மூச்சு விடாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ப்ராப்ளம், அது வந்து ட்ரீட் பண்ணணும். கண்டிப்பாக டாக்டர், இன்றைக்கி காது மூக்கு தொண்டை சம்மந்தமான பல விஷயங்களை உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணேன். எனக்கே ஒரு கிளியரன்ஸ் கிடைச்சிருக்கு நிறைய விஷயங்கள் மூலிமா. இன்னொரு ஷோவில் நம்ம 2 பேரும் மீட் பண்ணலாம் டாக்டர். சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வடபழனி வழங்கும் ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.